ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்டார் ஸ்பெஷல். இன்னைக்கு நம்ம ஸ்டார் ஸ்பெஷலில் ஹெர்பல் டாஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஹெர்பல் டாஃபி கோல்ட், காஃப், சோர் த்ரோட்னு எல்லா விதமான ப்ராப்ளம்ஸுமே இம்மீடியட்டாக க்யூர் பண்ணிடும். அண்ட் இப்போ இருக்கிற கொரோனா டைமில் இந்த ஹெர்பல் டாஃபி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்கேஸ் நீங்கள் எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டார் ஸ்பெஷல் ஃபேஸ்புக் பேஜ் மூலயமா தெரிஞ்சுக்கோங்க. ஹெர்பல் டாஃபி செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் ஜிஞ்சரோட ஸ்கின் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த பாத்திரத்தில் போட்டுறேன். நெக்ஸ்ட் பிளாக் பெப்பர் எடுத்திருக்கேன். பனங்கல்கண்டு, நம்ம எடுத்து வச்சுருந்த வெற்றிலையை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுடலாம். துளசி இலை, இதில் 1 கப் வாட்டர் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஸ்டவ்ல வச்சிடலாம். இது நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதை நம்ம 10 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஆட் பண்ணியிருந்த வாட்டர் ஹாஃபாக குறைஞ்சிருக்கு. அண்ட் நமக்கு தேவையான ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போது ஒரு ஸ்ட்ரெயினரில் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி இந்த கஷாயத்தை 1 ஸ்பூன் சாப்பிட்டா கூட கோல்ட், சோர் த்ரோட், காஃப்னு எல்லாமே கிளியர் ஆகிடும். பட் நம்ம இப்போ டாஃபி தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்த ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்ஸை மறுபடியும் ஸ்டவ்வில் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ இது பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த சுகர் இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஆட் பண்ண சுகர் நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் இதை கான்ஸ்டண்ட்டாக ஸ்டிர் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், சுகர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை இன்னொரு 5 மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா ஸ்டிர் பண்ணிகிட்டே இருந்தோம்னா டாஃபி செய்யறதுக்கான கரெக்டான பதத்துக்கு இது வந்துடும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இம்மீடியட்டாக சாக்லேட் மோல்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு நான் சிலிக்கான் சாக்லேட் மோல்டு எடுத்திருக்கேன். நம்ம டாஃபி அண்ட் சாக்லேட் செய்கிறதுக்கு சிலிக்கான் மோல்ட் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை 1 hour நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுட்டோன்னா டாஃபி நல்லா செட் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்மளோட சூப்பரான ஹெர்பல் டாஃபி ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கொரோனா லாக்டவுன் டைமில் நம்ம எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு காஃப் ட்ராப்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கடையில் போய் வாங்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபியோட மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். திஸ் இஸ் ஸ்டார் ஸ்பெஷல். டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப்.